ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ், எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம பகவத்கீதை 18 டேஸ் கோர்ஸ்ல லெவல் 1ல இருக்கோம். அத்தியாயம் 17 இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகா, விசுவாசத்தின் பிரிவுகள் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? அது முக்குணங்கள் பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ஞான யோகத்துல. சரிங்களா? நம்ம இது வரைக்கும் பக்தி யோகம் பார்த்தாச்சு, கர்மயோகம் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் ஞான யோகம் பார்த்துட்டு இருக்கோம். அதுல முக்குணங்களை பத்தி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். முக்குணங்களோட ஆத்மா சம்பந்தப்படும் போது இந்த பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கு அப்படின்றத பார்த்தோம். அப்படிப்பட்ட முக்குணங்களை பத்தின விஷயங்களை நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் பிறப்பு எப்படி ஏற்படுது, இறப்பு எப்படி, அந்த டிரான்ஸ்மைக்ரேஷன், ஒரு பிறவியும் எப்படி ஆத்மாவுக்கு ஏற்படுது அப்படின்றதெல்லாம் நம்ம நல்லபடியா பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப அந்த முக்குணங்கள் என்ன மாதிரி நம்பிக்கைகள் இருப்பாங்க, முக்குணங்கள்ல உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த ஸ்ரத்தத்ரய விபாக யோகம். ஏன்னா மனிதர்கள் சம்ஸ்காரங்கள் எல்லாத்தையும் நல்லபடியா ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் ஒரு ரூல் இல்லைங்களா? நம்ம வேதத்தின்படி நம்ம வாழ்க்கை வாழறோம் அப்படின்னா 16 சம்ஸ்காரங்களை நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுவோம். அப்படின்னும் போது அதுல யாகம், தானம், தவம் இதெல்லாம் அடங்கி. அப்போ சத்துவகுணத்தில் உள்ளவங்களோட யாகம், தானம், தவம் எப்படி இருக்கும், ரஜோகுணத்தில் உள்ளவங்களோடது எப்படி இருக்கும், தமோகுணத்தில் உள்ளவங்களோடது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்க போறோம். ஸ்ரத்தத்ரய விபாக யோகம், விசுவாசத்தின் பிரிவுகள். எந்த மாதிரி பிரிவுகள், முக்குணங்களோட எப்படி அவங்களோட நம்பிக்கைகள் அதாவது வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, துர்கா மாதாஜி, மங்களாச்சரண் வாசிக்கிறதுக்கு டிவோட்டிஸ் யாரும் விருப்பப்படுறாங்களா? ஹரே கிருஷ்ணா. கோட்டீஸ்வரி சத்யா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, மங்களாச்சரண் வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்கிறோம் மாதாஜி, ரெண்டு பேரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, பிரணாம்ஸ். पंचतत्व मंत्र। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौर भक्त वृंदा। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्री युधपदकमलं श्री भ्रून् वैष्णवांस्य श्री रूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं रघुनाथ परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांस। हे कृष्ण करुणा सिंधु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते। हे कृष्ण कम्ब कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाचा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो प्रणमन्य देवाय गो ब्राह्मण हिताय स जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्ताय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्णाय तत्त्वाय नमो नमः। नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच. हरि बोल. நம்ம நேற்றுக்கு 17வது இன்னைக்கு நம்ம 17வது அத்தியாயம் பார்க்க போறோம். நேற்றுக்கு நம்ம 16வது அத்தியாயம் பார்த்தோம். அதுல என்னென்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெய்வீக குணங்கள், அசுர குணங்கள், அதோட இயல்புகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல தெய்வீக குணங்கள்ல உள்ளவங்க பகவானை அடைய முடியும், அசுர குணங்கள்ல உள்ளவங்க எதையுமே புரிஞ்சுக்க முடியாம
கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. இந்த பிறப்பு இறப்பு சுழற்சியிலே அவங்க எப்பயுமே நிரந்தரமா தள்ளப்படுறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். சரிங்களா? இன்னைக்கு நம்ம அத்தியாயம் 17 பார்க்க போறோம். அது என்னென்ன அப்படின்றத நம்ம ஸ்லோகங்களோட நம்ம பார்க்கலாம். மாதாஜி, லலிதா மாதாஜி 17.1 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? वासिक ओम श्री परमात्मने नमः। अथ सप्तदशोऽध्यायः श्रद्धात्रय विभागयोगः। अर्जुन उवाच ये शास्त्र विधिमुत्सृज्य यजन्ते श्रद्धयान्विताः तेषां निष्ठा तु का कृष्ण सत्त्वमाहो रजस्तमः। हरे कृष्ण। கிருஷ்ண மாதாஜி, அர்ஜுனர் வினவினார், கிருஷ்ணரே, சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் நம்மளுக்கு வேதம் தான் ஆதாரம் தெரிஞ்சுக்கிட்டோம், அதன் படிக்கு நம்ம வாழ்க்கை வாழும்போதுதான் நம்ம சரியான பாதையில போறோம். அதையும் ஒரு குருவின் கைடன்ஸோட பரம்பரை, அதுவும் பானஃபைடு குரு பரம்பரைகளோட உள்ள ஆச்சாரியர்கள் அவங்க கிட்டே இருந்து நம்ம கத்துக்கும் பொழுது பக்தியை நல்லபடியா நம்ம பகவானை அடைய முடியும் அப்படின்றதுதான் தாத்பரியம் இல்லைங்களா? அப்ப சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் தங்களது கற்பனைக்கேற்ப வழிபடுபவர்கள் நிலை என்ன? அப்போ தனக்கே ஏதோ ஒண்ணு தோணும். நிறைய இடத்துல பார்த்திருக்கோம் இல்லைங்களா? சில வழிபாடுகள் முறைகள்லாம் பாத்தீங்கன்னா எந்த சாஸ்திரத்திலயுமே இருக்காது. அவங்களா ஒரு நம்பிக்கையை வச்சு அவங்களே சில வழிபாடுகள் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? நிறைய குட்டி குட்டி விஷயங்கள் கூட நிறைய நம்மளை சுத்தி அது மாதிரி நடக்கிற விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம். அவர்கள் இருப்பது சத்துவ குணத்திலா, ரஜோ குணத்திலா, தமோ குணத்திலா? இந்த மாதிரி நிலைப்பாட்டில் உள்ளவங்களோட குணநிலை என்னவா இருக்கும் அப்படின்றத அர்ஜுனர் வந்து கேட்கிறாங்க. மாதாஜி 17.2 17.3 ஸ்லோகங்கள். श्री भगवानुवाच त्रिविधा भवति श्रद्धा देहिनां सा स्वभावजा सात्विकी राजसी चैव तामसी चेति तां शृणु सत्त्वानुरूपा सर्वस्य श्रद्धा भवति भारत श्रद्धामयोऽयं पुरुषो यो याचु சூத்ரஸ்ஸ ஏவ சஹா. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப, அவங்களோட நிலைப்பாட்டுக்கு ஏற்ப குணங்கள். நம்ம ஒருத்தவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்றது நம்ம பார்த்தோன்னே ஒருத்தவங்க நினைச்சாலும் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா, இவங்க நல்லவங்க கெட்டவங்க. அப்ப எதோட அடிப்படையில் நம்ம அதை பார்க்கிறோம்? அவங்களோட குணத்தின் அடிப்படையில இல்லைங்களா? அப்ப குணமே ஆதிக்கம் பண்ணுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ உடல் பெற்ற ஆத்மாவின் சுபாவத்திற்கு ஏற்ப அவனது நம்பிக்கை சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் என்று 3 வகையாக பிரிக்கப்படலாம். அப்ப 3 வகையான மனிதர்கள் தான். ஒருத்தவங்க சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ. ஆனா இப்போ கலிகாலத்துல நிறைய என்னன்னா ரஜோகுணம், தமோகுணம் மேலோங்கி இருக்கும். எல்லார்கிட்டயுமே நம்ம குணங்கள் உண்டு, ஆனா ரஜோகுணம், தமோகுணம் மேலோங்கி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அப்போ இந்த 3 வகை பிரிக்கப்படலாம். அப்போ அவங்களோட நம்பிக்கைகளும் அதுக்கு ஏற்ற மாதிரி டைப்ஸா இருக்கும். இனி அவற்றை பற்றி கேட்பாயாக. பரதனின் மைந்தனே, பல்வேறு இயற்கை குணங்களுக்கு கீழான இருப்பிற்கு ஏற்ப ஒருவன் குறிப்பிட்ட நம்பிக்கையை விருத்தி செய்கின்றான். உயிர்வாழி அவனுடைய குணங்களுக்கு ஏற்பவே ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை உடையவனாக கூறப்படுகின்றான் அப்படின்ற நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ இங்க நம்ம பார்க்கிறது சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம். சுத்த சத்துவகுணம். தமோகுணம் இங்க நம்ம பார்க்கல. சத்துவகுணம், ரஜோகுணம், சுத்த சத்துவகுணம் இதை நம்ம பார்க்கணும். சத்துவகுணத்தில் உள்ளவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞானத்தை விருத்தி பண்ணிப்பாங்க அப்படின்றத பார்க்கணும். ஞானம் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிறதன் மூலியமாவே முனிவர்களும் என்ன பண்றாங்க, நல்ல ஒரு நிலைப்பாட்டுல இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். 13வது அத்தியாயத்துல ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அதாவது ஞானத்தை விருத்தி செய்யறதுன்னா இந்த ஜட முக்குணங்கள் அதோட உயிர் வாழி சம்பந்தப்படுது, அதனால பிறப்பு இறப்புன்ற சுழற்சியில ஈடுபடுது. அப்ப பக்தி சேவை செஞ்சு இந்த குணங்கள்ல இருந்து நம்ம வெளியில வரணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? ஞானம். அப்ப முக்திக்கான வழிபாட்டுல அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. சத்துவகுணத்துல உள்ளவங்க ஞானத்தை வளர்த்துப்பாங்க. இப்ப நமக்குமே பகவானோட அனுகிரகத்துல பகவானோட உபதேசங்களை நம்மளும் தெரிஞ்சுக்கிறோம். நிறைய விஷயங்கள் இந்த 18 நாட்கள்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப முக்திக்கான வழிபாட்டுல அவங்க ஈடுபடுவாங்க. ஏன்னா இந்த ஜட உடல் நிரந்தரம் அல்ல, இந்த ஜட உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிரந்தரம் அல்ல.
அப்படின்றது தெரிஞ்சுக்கிறோம். அதுவும் இது வந்து நம்மளுக்கு பாப புண்ணிய கர்மங்களை சேர்த்து கொடுக்குது. இந்த பிறப்பிறப்பு சுழற்சியை நம்மள வச்சிருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுக்கு அப்புறம், சரி நித்தியமான சந்தோஷம், நித்தியமான அமைதி மனிதன் விருப்பப்படுறது அதான் இல்லைங்களா? அது பகவான் கிட்ட தான் இருக்கு, பக்தியில தான் இருக்கு அப்படின்போது, முக்திக்கான வழிமுறைகளை அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. பிரம்ம நிலையை அவங்க அடையிறாங்க. பிரம்ம நிலைன்றது பிரம்ம ஜோதி நிலை. இவங்களை வந்து ஞானி அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். சரிங்களா? அதே வந்து ரஜோகுணம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய கர்மங்கள் அது வந்து செயல்கள்ல ஈடுபடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எண்ணற்ற ஆசைகள். நேத்துக்கே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ரஜோகுணத்தில் உள்ளவங்களுக்கு எண்ணற்ற ஆசைகள் இருக்கும். அதுக்கான அடையறதுக்கான ஏக்கங்களும் அது கிடைக்கலன்னும் போது அதுக்கான வருத்தமும் அவங்கள்ட்ட இருக்கும் பார்த்தோங்களா? அப்ப நிறைய கர்மங்கள்ல அவங்க ஈடுபடுவாங்க. ஆசைகள் அவங்க கிட்ட அதிகமா இருக்கும். அப்ப நல்ல நல்ல கர்மங்கள் பண்ணும்போது அவங்க சொர்க்கத்தை அடையறாங்க. அவங்கள காமி சரிங்களா? அதே சுத்த சத்துவ குணத்துல உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பக்தி மேல ரொம்பவே நாட்டத்தோட இருப்பாங்க. சரிங்களா? ஏன்னா இது கூட முக்தி தான் கொடுக்கும். பக்தர்கள் எப்பயுமே முக்திக்கு கூட விருப்பப்பட மாட்டாங்க. ஏன்னா பிரம்ம ஜோதி வரைக்கும் போறதுன்றது நமக்கு வந்து அதுல என்ன என்ன ஒரு டிராபேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுல வந்து டிவோஷனல் சர்வீஸ் இருக்காது. பகவானுக்கு சேவை செய்யற வாய்ப்பு இருக்காது. பகவான் மேல் மனதை நிலைநிறுத்தி தியானம் செய்யற முறையில தான் இருப்பாங்க. ஆனா சுத்த சத்துவ குணத்துல உள்ளவங்க பகவானுக்கு பக்தி சேவையில ஈடுபடுவாங்க. 9 வகையான பக்திகள் இருக்கு நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? அப்போ பக்தி சேவையில ஈடுபடுவோம். இப்ப நம்ம குழந்தைகள் நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படின்னும் போது அவங்களுக்கு சேவைகள் செய்யாம, அவங்களுக்கு நம்மளோட நம்ம செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம எனக்கு உன்னை பிடிக்கும்னு மட்டும் சொல்லிட்டு விட்டா அது முழுமை அடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம செய்யறோம் இல்லைங்களா? அதுதான் சர்வீஸ் அப்படின்னு பார்க்கிறோம். நம்ம அன்பை வெளிக்காட்டுற விதம். அப்ப அதே மாதிரி பகவானுக்கும் என்ன பண்ணுவாங்க பக்தர்கள் தன்னோட அன்பை சர்வீஸ் மூலியமா 9 வகையான பக்தி மூலியமா அவங்க வெளிப்படுத்துவாங்க. அதனால அவங்களுக்கு பகவான் மேல பிரேமம் உண்டாகும், உன்னதமான அன்பு உண்டாகும். அதனால அவங்க அடையிறது பகவானையே அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ சத்துவ குணத்துல உள்ளவங்க பிரம்மன் ரியலைசேஷன் ஒளி வடிவமா உள்ள பிரம்ம ஜோதி வரையும் போவாங்க. அவங்க ஞானி அப்படின்னு சொல்லுவோம். ரஜோகுணத்தில் உள்ளவங்க புண்ணிய காரியங்கள் பண்ணா ஸ்வர்கலோகம், பாவ காரியங்கள் பண்ணா அது தமோகுணம். பாவ காரியங்கள் பண்ணாங்கன்னா அவங்க நரகலோகம் போவாங்க. அதே சுத்த சத்துவ குணத்துல உள்ளவங்க பகவானே அடைவாங்க பக்தி சேவையில ஈடுபட்டு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்போ குணத்திற்கு ஏற்ற மாதிரி அவங்களோட நம்பிக்கைகள் செயல்பாடுகள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மத்தது 17.4 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? Yes. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. भजन्ते सात्विका देवान् यक्षरक्षांसि राजसाः एतान् भूतगणाच्चान्ये यजन्ते तामसा जनाः. हरे कृष्णा. சத்துவகுணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். அப்போ இப்ப நம்ம என்ன பார்க்கிறோம்? நம்பிக்கையின் முறை அவங்க எப்படி இருக்கும், 3 குணங்கள் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும்ன்றத இந்த அத்தியாயத்துல நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்போ சத்துவ குணத்தில் உள்ளவங்க தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கிறோம். ஏன்னா சத்துவ குணம்ன்றது நல்ல செயல்கள் பண்ணுவாங்க, பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள். அப்ப அவங்க நிறைய புண்ணிய செயல்கள், அவங்க தேவர்கள் யார் ஆசைகள் இருக்கும் இல்லையா அவங்களுக்கு, அப்ப தேவர்கள்ட்ட அதற்காக வழிபாடுகள் பண்ணுவாங்க, பூஜைகள்லாம் நிறைய பண்ணுவாங்க. அப்ப அவங்க தேவர்களை அடைவாங்க. அது ரஜோகுணத்தில் உள்ளவங்க அசுரர்களை வழிபடுகின்றனர். அதாவது உக்கிரமான தெய்வங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களெல்லாம் வழிபாடு பண்றது. சில சமயம் மனிதர்களே ரொம்பவே பவர்ஃபுல்லா இருக்கிறவங்க எல்லாம் அவங்க கடவுளா ஏத்துப்பாங்க. சரிங்களா? அந்த மாதிரி உள்ளவங்க. தமோ குணத்தில் இருப்பவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா பூத பிரேதங்கள், பேய்கள் இதெல்லாம் வந்து வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இது வழிபாடு முறை முக்குணங்களுக்கு ஏற்ற மாதிரி. மாதாஜி 17.56 ஸ்லோகம் வாசிச்சு கொடுக்குறீங்களா? Yes. அசாஸ்திர விஹிதம் கோரம் தப்யந்தே யே தபோஜனாः தம்பாஹங்கார சயுக்தா காமராக பலான் விதாः கர்ஷயந்த ஷரீரஸ்தம் பூதகிராமமசேதசः மாம் சைவாந்த ஷரீரஸ்தம் தான் வித்யாசுர நிச்சயான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, காமம் மற்றும் பற்றுதலின் பலவந்தத்தால் சாஸ்திரங்களில் பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்களை சரிங்களா தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்பவர்கள் உடலில் ஜட மூலக்கூறுகளை துன்புறுத்துவது மட்டுமின்றி உள்ளே உறைந்துள்ள பரமாத்மாவையும் துன்புறுத்துகின்றனர். அத்தகு முட்டாள்கள் அசுரர்களாக அறியப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். இந்த ஸ்லோகத்துல
காமம் மற்றும் பற்றுதல் இது மேல ரொம்பவே நிறைய ஆசைகள், அந்த ஆசைகள் மேல உள்ள பற்றுதல்னால என்ன பண்றாங்க, சாஸ்திரத்துல பரிந்துரைக்கப்படாத கடுமையான தவங்கள், சரிங்களா, நிறைய ஆசைகள், அது வந்து சாஸ்திரத்துல முறைகள்லாம் இருக்காது. ஆனா அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க, கடுமையான தவங்களை மேற்கொள்வாங்க. அதுவும் தற்பெருமையுடன் அகங்காரத்துடனும் செய்வார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்போ உடலின் மூலக்கூறுகளை அவங்க துன்புறுத்திக்கிறாங்க. ஏன்னா பக்தின்றது அன்பின் வெளிப்பாடு இல்லைங்களா, அதுல நம்மளுக்கு எந்த ஒரு சிரமமுமே இருக்காது. அன்போட ஆத்மாத்மா செய்யக்கூடிய விஷயங்கள். ஆனா சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தவம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய, அதுவும் சாஸ்திரத்துல பரிந்துரைக்க கூடாத விஷயங்கள். இப்ப தவமே வந்து தியான யோகத்துல நம்ம பார்த்துட்டோம். அஷ்டாங்க யோகத்துல 8 அங்கங்களை கொண்ட யோகம், அஷ்டாங்க யோகம், அதை நம்ம பார்த்தோம். அந்த முறை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதையும் ஃபாலோ பண்ணாம சாஸ்திரத்தில் இல்லாத விஷயங்கள்லாம் இப்ப இந்த பிக்சர்லயே பார்க்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் அவங்க செய்யறதுனால என்ன ஆகுதுன்னா, உடலில் உள்ள மூலக்கூறுகள் அதையும் துன்புறுத்துறது மட்டும் இல்லாம உள்ளார எல்லார்கிட்டயும் யார் இருக்காங்க, பரமாத்மா, அவங்களையும் அவங்க துன்புறுத்துறாங்க அப்படின்றத பார்க்கணும். இவங்களாம் அசுர குணத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண துர்கா மாதாஜி, யாரும் ஸ்லோகங்கள் வாசிக்க இருப்பவர்களா? 17.8. ஓகே மாதாஜி. கோட்டீஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. வாசிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ஆயு சத்வ பலாரோக்கிய சுக பிரீதி விவர்த்தனா ரஸ்யா ஸ்னிக்தா ஸ்திரா ஹிருதய ஆஹாரா சாத்விக பிரியா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்போ வர 3 ஸ்லோகங்களும் ஆகாரம் எப்படி இருக்கும், சத்துவகுணத்தில் உள்ளவங்களது, ரஜோகுணம் தமோகுணத்தில் உள்ளவங்களோட ஆகாரம் என்ன மாதிரி அவங்க எடுத்துப்பாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப பகவத்கீதையில பகவான் வந்து ஆகாரம் கூட எப்படி எடுத்துக்கணும் அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கூட நமக்கு பகவான் ரொம்பவே நல்லபடியா விளக்கம் கொடுத்திருக்காங்க. இதை தாண்டி நம்ம வேற எதுவும் எடுத்துக்கணும், வேற எதுவும் வந்து ஃபாலோ பண்ணும்ன்றதே கிடையாது. அதனாலதான் பகவத்கீதை வழிகாட்டி, மனிதர்களுக்கு மேனுவல் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த ஸ்லோகத்துல என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுளை நீட்டித்து வாழ்வை தூய்மைப்படுத்தி பலம், ஆரோக்கியம், சுகம் மற்றும் திருப்தியை கொடுக்கும் உணவுகள் சத்துவ குணத்தில் இருப்பவருக்கு பிரியமானவை. இத்தகு உணவுகள் ரசமுள்ளவையாக, கொழுப்புச்சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக, இதயத்திற்கு இதமளிப்பவையாக உள்ளன அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப உணவை எடுத்துக்கும் போது எப்படிலாம் இருக்கணுமா, ஆயுளை நீட்டிக்கக்கூடிய உணவுகள், சரிங்களா, அதாவது சாத்வீக உணவுகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். எல்லாமே வந்து பழங்கள், காய்கனிகள், அப்புறம் வந்து பருப்பு வகைகள், பால் பொருட்கள், இதெல்லாம் நிறைஞ்ச ஒரு பேலன்ஸ் டயட்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது நம்மளோட ஆயுள் நீட்டிக்கப்படுது, வாழ்வை தூய்மைப்படுத்துது, பலம் கொடுக்குது, ஆரோக்கியத்தை கொடுக்குது, சுகமா இருக்கும். சாப்பாடை எடுத்துக்கிட்டதுக்கு அப்புறமும் திருப்தியோட இருக்கும், சரிங்களா. இதெல்லாம் சத்துவகுணம். இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, இதெல்லாம் ரசமுள்ளவை. ஏன்னா பழங்கள், காய்கள் எல்லாத்துலயுமே அதிகம் உண்டு இல்லைங்களா. கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும், பால் பொருட்கள், அப்புறம் பருப்பு வகைகள் எல்லாம் கொழுப்பு சத்தும் ஊட்டச்சத்தும் மிக்கவையாக இருக்கு. அப்ப இதெல்லாம் எடுத்துக்கும் போது, அதுவும் 6வது அத்தியாயத்துல பார்த்தோம் இல்லைங்களா, உணவையும் நம்ம எப்படி எடுத்துக்கணும்னு சொன்னாங்க பகவான். அதிகமா உணவு எடுத்துக்கிறதோ குறைவா எடுத்துக்கிறதோ, அதிகமா உறங்குறவங்களுக்கோ குறைவா உணவு உறங்குறவங்களுக்கோ யோகம் கிட்டாதுன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா. அப்ப சரியான அளவுல எடுத்துக்கும் போது அவங்களுக்கு என்ன ஏற்படுது, இதயத்துக்கு இதம் அளிப்பவையாக உள்ளன. அதிகப்படியாகவும் எடுத்துக்காம கம்மியாகவும் எடுத்துக்காம மிதமான பேலன்ஸ்டா எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நன்மையே ஏற்படுது. இதெல்லாம் சத்துவகுணத்தில் உள்ளவங்க விருப்பப்பட்டு எடுத்துக்கிற உணவு வகைகள் அப்படின்றத பார்க்கிறோம். அதாவது நம்மளுக்கு சாப்பிட்ட உடனே புத்துணர்ச்சி ஏற்படணும், சாப்பிட்ட உடனே டயர்ட்னஸும் தூக்கமும் வரக்கூடாது, அந்த மாதிரியான உணவுகள், சரிங்களா. எப்பவுமே நம்ம ஃப்ரெஷ் ஜூஸ் எல்லாம் குடிச்சோம்னா நம்மளுக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியான உணவுகளை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.9 10 ஸ்லோகங்கள். சத்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. அவசியம் மாதாஜி. கட்வம்ல லவணாத் யுஷ்ண தீக்ஷ்ண குருஷோ விதாஹின ஆஹார ராஜஸ்யேஷ்டா துஹ சோகாம்ய வரதா யாத யாமம் கதரசம் பூதி பர்யுஷ்தம் ச யத் உச்சிஷ்டம் அபி சாமேத்யம் போஜனம் தாமச பிரியம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மிகவும் கசப்பான, மிகவும் புளிப்பான, உப்பு நிறைந்த, சூடான, காரமான, உலர்ந்த மற்றும் எரிகின்ற உணவுப் பொருட்களை ரஜோகுணத்தில் இருப்பவர்களுக்கு விருப்பமானதாகும். இத்தகு உணவுகள் துன்பம், சோகம் மற்றும் நோயை உண்டாக்குகின்றன. ரஜோகுணத்தில் உள்ளவங்க பொதுவா சொல்லுவாங்க இல்லைங்களா, காரமான சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு கோபம் நிறைய வரும் அப்படின்ட்டு.
அப்போ ரஜோகுணத்தில் உள்ளவங்க அவங்களாம் எப்படி எடுத்துப்பாங்களா, எல்லாமே அதிகப்படியா உப்பு, காரம், புளிப்பு, சூடா அந்த மாதிரி உள்ள விஷயங்களை அவங்க எடுத்துப்பாங்க. அப்ப இந்த மாதிரி எடுத்துக்கும் போது என்ன ஆகும், அவங்களுக்கு துன்பம், சோகம், நோய் வரும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? துன்பம், சோகம், நோய் என்பது சாப்பிட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு செரிமானம் நல்லபடியா இருக்காது, வயிற்றெரிச்சல், அப்புறம் இந்த மாதிரி செரிமான சக்தி எல்லாம் குறைஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஏன்னா அது ரொம்பவே அதிகப்படியான சுவைகளோட இருக்கிறதுனால அதனால நோய் வருது, அதனால துன்பம் வருது. அவங்களுக்கு சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு நம்ம எதுக்காக சாப்பிடுறோம், நல்லபடியா பலமா ஆரோக்கியமா இருக்கிறதுக்காக, புத்துணர்ச்சியோட இருக்கிறதுக்காக. ஆனா இந்த இந்த வகையான உணவுகளை அவங்க ரஜோகுணத்துல எடுத்துக்கும் போது அவங்களுக்கு நோயும் சோகமுமே ஏற்படுது, சாட்டிஸ்பாக்சன் நல்லபடியா இருக்காது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். இந்த ஸ்லோகம் 17.10 ஸ்லோகத்துல என்னன்னு பார்க்கலாம். உண்பதற்கு 3 மணி நேரத்திற்கு முன்பே சமைக்கப்பட்ட சுவையற்ற, பழைய, ஊசிப்போன, எச்சில் பட்ட, தீண்டத்தகாத பொருட்களை கொண்ட உணவுகள் தமோ குணத்தில் உள்ள மக்களால் விரும்பப்படுகின்றன. அதாவது சாப்பிட்றதுக்கே விருப்பமில்லாத விஷயங்கள், அப்புறம் பழசான சாப்பாடு, சரிங்களா? நாள் கணக்கானது, ஃப்ரோசன் ஃபுட்டு அது மாதிரிலாம். அப்புறம் சாப்பாடு நிறைய தட்டுல வச்சுட்டு கொஞ்சமா சாப்பிட்டு மறுபடியும் அதை அப்படியே வச்சிருவாங்க, மூடி வச்சுட்டு அப்புறம் மறுபடியும் ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு மறுபடியும் அதை எடுத்து சாப்பிடுவாங்க இல்லைங்களா? குழந்தைகள் கூட சாக்லேட்ல அந்த மாதிரி கடிச்சிட்டு வச்சுட்டு மறுபடியும் சாப்பிடுவாங்களா? அது அந்த மாதிரி ஒரு நீட்னஸ் இல்லாம, ஹைஜீனிக்கா இல்லாம எடுத்துக்கும் போது அதெல்லாம் யாரு ரொம்ப விரும்பி எடுத்துப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதெல்லாம் தமோ குணத்தில் உள்ள மக்களால விரும்பப்படுறது. அதுவும் இல்லாம இந்த ஃபங்கஸ் வந்த ஃபுட் எல்லாம் அவங்க விரும்பியே சாப்பிடுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய இப்ப மார்க்கெட்ல கூட பாக்குறோம் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து ஹெல்த் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஆனா இதெல்லாம் வந்து தமோ குணத்தின் மக்களால விரும்பப்படுற விஷயங்கள் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.11 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी, படிக்கிறேன் மாதா. மாதாஜி அவசியம். अफलाकांक्ष्य बियर्ज्ञो विधि दृष्टो या इज्यते यष्टप्यमेवेति मन समादाय स सात्विका. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி, தேங்க்யூ சோ மச். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனை எதிர்பார்க்காத நபர்களால் செய்யப்படும் யாகம் சத்துவ குணத்தை சார்ந்ததாகும். அதுக்கு அடுத்தது இப்ப நம்ம பார்க்க போறது முக்குணங்களை உடையவங்களோட யாகம் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். சாஸ்திர விதிகளின்படி கடமையை நிறைவேற்றுவதற்காக நம்ம பார்க்கணும்ல, மனிதன் அப்படின்னும் போது மனித பிறவியில் நம்ம சம்ஸ்காரங்கள் நல்லபடியா ஃபாலோ பண்ணணும்னு. அப்ப சாஸ்திரத்தின் விதிகள் படி கடமையை நிறைவேற்றுவதற்காக பலனையெல்லாம் எதிர்பார்த்து பண்றது இல்ல, என்னோட கடமை இதை நானு செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த யாகங்களை யார் ஒருத்தவங்க நல்லபடியா செய்யறாங்களோ, அந்த யாகம் செய்யறதுக்காக கிடைக்கிற பலன்களை எல்லாம் எதிர்பார்க்காம செய்யறாங்களோ அவங்க சத்துவ குணத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்க மாதாஜி, 17.12 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माता जी. अभिचंदाय तु बलं संपातम् अभिचैव यत् इष्यति परदश्रेष्ठ तं यज्ञं विद्धि राजसं. हरे कृष्ण माता जी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஏதேனும் பௌதீக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக செய்யப்படும் யாகம் பாரதர்களின் தலைவனை ரஜோகுணத்தை சார்ந்தது என்பதை அறிவாயாக அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? அப்ப ஏதோ ஒண்ணு அடையணும். இப்ப பாத்தீங்கன்னா இந்திரன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஸ்வமேத யாகம் பண்ணுவாங்க இல்லைங்களா? அது மாதிரி குழந்தைகள் வேணும்னா புத்திர கார்மிஷ்டி யாகம், அதை வந்து தசரத மகாராஜர் பண்ணாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்ப அது மாதிரி ஏதேனும் பௌதீக நன்மை அடைவதற்காக அல்லது தற்பெருமைக்காக, சில நன்மைகளுக்காக இல்லைன்னா சிலவங்க வந்து பெருமைக்காக யாகங்கள் செய்வாங்க. அந்த மாதிரி உள்ளது ரஜோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பலனை எதிர்பார்த்து செய்யற விஷயம் அப்படின்றதுனால. மாதாஜி 17.13 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி அவசியம். அதிஹீனம் அஸ்ருஷ்டானம் மந்திரஹீனம் அதக்ஷிணம் ஸ்ரத்தா விரஹிதம் யக்னம் தாமசம் பரிசக்ஷதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாஸ்திர விதிகளை மதிக்காமல், பிரசாத விநியோகமின்றி, வேத மந்திரங்களின் உச்சாடனமின்றி, புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, நம்பிக்கையும் இன்றி செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாகும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? சாஸ்திரங்கள் என்ன விதிகள் போட்டிருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. சில யாகங்கள்லாம் உங்களுக்கு செய்யணும்னு தோணும், ஆனா வந்து முழுமையா அதை வந்து சாஸ்திரத்தோட விதிகள் படியெல்லாம்
அவங்க நிறைவேற்ற மாட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா? அப்புறம் பிரசாதம் விநியோகம். எப்பயுமே வந்து யாகம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தேவர்களுக்கு நம்ம கொடுக்குற ஆகுதி இல்லைங்களா? ஏன்னா நம்ம 3வது அத்தியாயத்துல பார்த்தோம், நம்ம யாகங்கள்லாம் செய்யறதுனால தேவர்கள் மகிழ்கின்றார்கள். அந்த மாதிரி அவங்க மகிழ்ச்சி அடையும் போது மனிதர்கள் நமக்கு அவங்க நல்ல நல்ல செல்வங்களை எல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட தேவர்களுக்கு என்ன பண்றோம், நம்ம ஆகுதி கொடுக்குறோம் இல்லைங்களா? அப்போ நம்ம எல்லாருக்கும் என்ன பண்ணணும், பிரசாதமும் விநியோகம் பண்ணணும். ஆனா அதுலயும் விருப்பம் இருக்காது அவங்களுக்கு. வேத மந்திரங்களின் உச்சாடமின்றி, வேத மந்திரங்கள்ல நம்பிக்கை இருக்காது, வேதங்கள்லாம் வாசிக்கணும். இப்ப நிறைய மேரேஜஸே வந்து வேதங்கள்லாம் வந்து வாசிக்காமலே வந்து நடக்கிறது இல்லைங்களா? அப்ப வேத மந்திரங்கள் உச்சாரணமின்றி, ஆனா அது எல்லாமே ஒரு ஆழ்ந்த கருத்துக்களோட தான் இருக்கும் வேத மந்திரங்கள். ஆனா அதுல ஒரு நம்பிக்கை இல்லாம மேம்போக்கா இருப்பாங்க. அப்புறம் புரோகிதர்களுக்கான தட்சணையின்றி, புரோகிதர்களுக்கு தட்சணை கொடுக்கும் அவங்களுக்கு விருப்பம் இருக்காது. எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம செய்யப்படும் யாகம் தமோ குணத்தை சார்ந்ததாக கருதப்படுகின்றது அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். அப்ப இப்ப நம்ம பார்த்தது இது வரைக்கும் என்னென்ன பார்த்திருக்கோம், வழிபாட்டு முறை 3 விதம். தேவர்களை வழிபாடு பண்ணுவாங்க சத்துவகுணம், அசுரர்களை ரஜோகுணம், அதுக்கப்புறம் தமோகுணத்தில் உள்ளவங்க பூத்த பிரேதங்கள் அதெல்லாம் வழிபாடு பண்ணுவாங்கன்றத பார்த்தோம். அதற்கப்புறம் அவங்களோட ஆகாரம் எப்படி இருக்கு. இப்ப நம்ம பார்த்தது யாகங்கள், கடமைக்காக பலனை எதிர்பார்க்காம செய்யறது சத்துவகுணம்ன்றத பார்த்தோம். பலனை எதிர்பார்த்து இல்லைன்னா அகங்காரத்துக்காக தற்பெருமைக்காக செய்யறது அது ரஜோகுணம். அதுக்கப்புறம் எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாம சாஸ்திரத்தையும் ஃபாலோ பண்ணாம செய்யப்படும் யாகம் தமோகுணத்தை சார்ந்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. 17.14 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவசியம். தேவத்வஜ குரு பிராக்ஞ பூஜனம் சௌஷம் ஆர்ஜவம் பிரஹமச்சர்யம் அஹிம்சாச ஷாரீரம் தவ உச்யதே. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண மாதாஜி. முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அஹிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். உடலால், மனத்தால், இது சொல்லால். சரிங்களா? அதாவது உடல்ன்றது செயல்களால், அப்புறம் மனத்தால், சொல்லால், இதெல்லாம் செய்யறதெல்லாம் தவங்கள் அப்படின்னு நம்ம வந்து பார்க்கிறோம். அப்ப உடலால நம்ம செய்யற செயல்கள்னால எப்படி வந்து தவங்கள் நல்லபடியா செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை வழிபாடு பண்றது, பகவானால கிடைக்கப்பட்ட ஆத்மா, பகவானால கிடைக்கப்பட்ட உடல் இல்லைங்களா? அப்ப பகவானை வழிபாடு பண்றது, பிராமணர்களுக்கு மரியாதைகள் கொடுக்கறது, ஆன்மீக குரு, பெரியவர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல், எல்லாருக்கும் மரியாதைகளோட கொடுத்து வழிபாடு பண்றது, தூய்மையா இருக்கிறது, உடலை தூய்மையா வச்சுக்கிறது, எளிமையா இருக்கிறது, பிரம்மச்சரியம். பிரம்மச்சரியம்ன்றது அதர்மமான காரியங்கள்ல ஈடுபடாம பாத்துக்கிறது. சரிங்களா? அப்புறம் அஹிம்சை, யாரையும் துன்புறுத்தாம, உடலால யாரையும் துன்புறுத்தாம இருக்கிறது. இதெல்லாம் உடலின் தவங்களா பகவான் நமக்கு உபதேசம் கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.15 ஸ்லோகம். சத்யம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. படிக்கிற மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனுத்வேக கரம் வாக்கியம் சத்யம் பிரியஹிதம் சயத் ஸ்வாத்யாய யசனம் சைவ வாங்மயம் தவ உச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உச்சத்தை கரெக்ட் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச். உண்மையானதும் இனிமையானதும் நன்மை அளிப்பதுமான பேச்சு, பிறரது மனத்தை துன்புறுத்தாத பேச்சு, வேத இலக்கியங்களை முறையாக உச்சரித்தல் ஆகியவை வாக்கின் தவங்கள் ஆகும். இதுக்கு முன்னாடி பார்த்தது செயலின் தவங்கள், உடலால் செய்யக்கூடிய தவங்கள் பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் வாக்கால் செய்யக்கூடிய தவங்கள், உண்மையா இருக்கணும் நம்மளோட பேச்சு, இனிமையானதா இருக்கும், யாரையும் ஹர்ட் பண்ணாம நன்மை அளிப்பது, நம்ம பேசுறதுனால நன்மை நமக்கும் ஏற்பட்டு அடுத்தவங்களுக்கும் ஏற்படுறதுமான பேச்சா இருக்கணும், பிறரது மனதை துன்புறுத்தாத பேச்சு. அப்போ யாரையும் வந்து துன்பப்படுத்தக்கூடாது. அதுக்கும் ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, ரொம்பவே பிரசித்தமான உதாரணம் தான் இது. ஒரு பசுமாடு வருது, அது ஒருத்தவங்க துரத்திட்டு வராங்க, அதை கஷ்டப்படுத்துறதுக்காகன்னும் போது நான் உண்மையை தான் பேசுவேன், பகவத்கீதையில பகவான் சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த பசுமாடு ஒளிஞ்சிருக்கிற இடத்த நம்ம சொல்லலாம்னா கூடாது. நன்மை தரணும் இல்லைங்களா? பிற உயிரினங்களுக்கு கஷ்டப்படுத்த வந்த அந்த மனிதன் கிட்ட இருந்து அந்த பசுவை காப்பாத்துறதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், அந்த பசு எங்க இருக்குன்றத அவங்க கிட்ட சொல்லாம இருக்கலாம். அப்ப பிறரது மனதை துன்புறுத்தாத நன்மை அளிப்பதுமான பேச்சா இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். அப்புறம் வேத இலக்கியங்களை முறையாக உச்சரிக்கிறதுக்கு பகவான் நமக்கு
பேசும் திறனை கொடுத்திருக்காங்க. அப்ப வேதங்களை நல்லபடியா நம்ம உச்சரிக்கணும். அதுக்கப்புறம் ஹரிநாமத்தை நல்லபடியா உச்சரிக்கணும் இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு நம்மளுக்கு பேசுறதுக்கு. அப்படின்போது அதையெல்லாம் நம்ம வந்து வாக்கின் தவங்களை நம்ம எடுத்துக்கணும். ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது, இந்த மாதிரி பகவத்கீதை ஸ்லோகங்கள்லாம் வாசிக்கிறது, பகவானை பத்தி பேசுறது, இந்த மாதிரி விஷயங்கள் ரூப கோஸ்வாமி வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல குறிப்பிட்டு கொடுத்திருப்பாங்க. ஒருத்தவங்களோட பேச்சு வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவளை தனக்கு தான் கத்த தெரியும்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்குங்களாம். அப்ப என்ன ஆகுமா, அது கத்தாம இருந்திருந்தா கூட அது நல்லபடியா இருந்திருக்கும். ஆனா அது என்ன பண்ணும், எனக்கு தான் கத்த தெரியும்னு கத்திக்கிட்டே இருக்குமா. தேவையே இல்லாத சத்தம் அது. அப்ப என்ன ஆகும்னா, பாம்புக்கு தெரிஞ்சிருமா தவளை எங்க இருக்குன்னு, வந்து அந்த தவளையை முழுங்கிட்டு போயிடுங்களாம். அந்த மாதிரி நம்மளோட பேச்சு இருக்கக்கூடாது. நமக்கும் நன்மை அளிப்பதா இருக்கணும், மற்றவர்களுக்கும் நன்மை அளிக்கக்கூடிய பேச்சா இருக்கணும் அப்படின்றது நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்ல நல்லபடியா உங்களுக்கு லெவல்கள்ல தெரிய வரும். அப்போ நம்மளோட பேச்சு எப்படி இருக்கணும்னா, அவ்வளவு உயர்ந்ததா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வாக்கின் தவங்கள் பகவான் நமக்கு நல்லபடியா குறிப்பிட்டு கொடுத்திருக்காங்க. மாதாஜி 17.16 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. மனப்பிரசாத சௌமியத்யம் மௌனமாத்ம விநிகிரஹ பாவ சமசுத்தியதே தபோமான சமுச்சதே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனத்தின் தவங்கள் அப்படின்ற பார்க்கிறோம். செயலால், அதுக்கப்புறம் வாக்கால், மனதால், இது மூணும் பகவானோட இருக்கும்போது சரணாகதி. ஒரு மனிதன் தன்னை ஆத்மாத்மா பகவான்கிட்ட சரணாகதி பண்ணதுக்கான அறிகுறி. நம்ம மனம் பகவானை நினைக்கணும், நம்ம சொல் பகவானோட நாமமா இருக்கணும், நம்மளோட செயல் பகவானுக்கு பக்தி சேவையில் ஈடுபடணும். இந்த மாதிரி இருக்கும்போது சரணாகதி அப்படின்றத பார்க்கிறோம் இல்லையா? அப்ப இப்ப நம்ம பார்க்கறது மனத்தின் தவங்கள் எப்படி இருக்கணும்னா, திருப்தி, மனம் எப்பயும் திருப்தியோட இருக்கணும். என்ன நமக்கு இருக்கோ அதை வச்சு நம்ம திருப்தி அடைகிற ஒரு பக்குவத்துல இருக்கணும். எளிமையா இருக்கணும். மௌனம், நிறைய சேட்டர் பண்ணிக்கிட்டே இருக்கு இல்லைங்களா? ஏதோ ஒரு எண்ண அலைகள் வந்துகிட்டே இருக்கு இல்லைங்களா? அதை கட்டுப்படுத்தணும். அதை தான் நம்ம நிறைய ஸ்லோகங்களை பார்த்துக்கிட்டே இருக்கோம். மனத்தை வந்து கட்டுப்படுத்தணும். இந்த பௌதீக ஆசைகளிலிருந்து, அந்த எண்ண அலைகள்ல இருந்துலாம் கட்டுப்பாடோடு இருக்கணும். அது முக்கியமா 6வது அத்தியாயத்துல நம்ம நிறைய பார்த்தோம். அப்ப மௌனமா இருக்கிறது, மனம் மௌனமா இருக்கணும். சுய கட்டுப்பாடு, இந்த பக்தியில நம்ம எப்பயுமே ஸ்திரமா இருக்கிறது. இது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதெல்லாம் நிரந்தரமற்றதுன்னு தெரியுது, நம்மளுக்கு பந்தத்தை ஏற்படுத்துது, அதுவும் தவறான செயல்கள் நம்மளுக்கு தண்டனைகளை கொடுக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப அப்படிப்பட்ட இந்த ஜட வாழ்க்கையில ரொம்ப ஈடுபடாம பக்தியில நம்ம நிறைய ஈடுபடுத்திக்கிறது தான் சுய கட்டுப்பாடு. தனது இருப்பின் தூய்மை, மனம் எப்பயும் தூய்மையானதா இருக்கணும் ஆகியவை மனத்தின் தவங்கள் அப்படின்ற நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.17 ஸ்லோகம். ஜெயஸ்ரீ மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஜெயஸ்ரீ மாதாஜி. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. शब्दया परया तप्तं तपस्तत्प्रवितं नरैः अबलाकाङ्क्षिभिर्युक्तैः सात्विकं परिचक्षते. हरे कृष्ण ஹரே माताजी. கிருஷ்ண மாதாஜி. அப்ப 3 வகையான தவம் என்னன்னு பார்த்துட்டோமா? அப்ப அதுவே சத்துவ குணத்தில் உள்ளவங்களது எப்படி இருக்கும், ரஜோகுணம் தமோ குணத்தில் உள்ளவங்களது எப்படி இருக்கும்ன்றத நம்ம பார்க்க போறோம். இந்த 3 வகையான தவங்கள் ஜட லாபங்களை எதிர்பார்க்காமல், நம்ம சொல்லால, செயலால, எண்ணத்தால நம்ம ஜட லாபத்தை எதிர்பார்க்காம பரமனை திருப்தி செய்வதில் ஈடுபட்டுள்ள மனிதர்களால், இது 3மே பகவானை திருப்திப்படுத்துறதுக்கா யாரு ஒருத்தவங்க ஈடுபடுறாங்களோ, உன்னத நம்பிக்கையுடன் செயல்படும் பொழுது, நம்பிக்கையோட இந்த தவங்களை செய்யும்போது அவங்க சத்துவகுணத்தின் தவங்கள், இந்த வகையான தவம் சத்துவகுணத்தின் தவங்கள் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? நிறைய பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தன்னை ஈடுபடுத்திக்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். இங்க பரிக்கிரமாவை உங்களுக்கு நமக்காக கொடுத்திருக்காங்க. அதாவது பரிக்கிரமன்றது தாம்கலாம், ஒரு இது பூரி, ஸ்ரீரங்கம், விருந்தாவன், இந்த மாதிரி பகவானோட லீலைகள் நடந்த இடங்களுக்கு, பத்ரிநாத், இந்த மாதிரி இடங்கள்லாம் போயிட்டு வர்றது, அதெல்லாம் வந்து தவங்களை நம்ம பார்க்கிறோம். எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாம பகவானோட திருப்திக்காக செய்யக்கூடிய தவங்கள். மாதாஜி 17.18 ஸ்லோகம். நிவேதிதா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ண மாதாஜி. सत्कारमान पूजार्थं तबोतं तम्बेन सैव यत् क्रियते तत् इह प्रोक्तं राजसं सलम् अध्रुवम्. हरे कृष्णा माताजी.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மானம், மரியாதை மற்றும் வழிபாட்டை பெறுவதற்காக தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும் ஆகும். சரிங்களா? அதாவது நல்லா நம்மள எல்லாரும் நல்ல மதிப்போடு நடத்தணும் அப்படின்ற மாதிரி மானம், மரியாதை இதெல்லாம் மத்தவங்க இம்ப்ரெஸ் பண்றதுக்காக செய்யற விஷயங்கள். சரிங்களா? இதுதான் நம்ம நேத்திக்கும் பார்த்தோம் இல்ல, அசுர குணம்னு. அதாவது மத்தவங்க நம்மள நல்லபடியா நினைக்கணும்ன்றது ஒரு மயக்கம். அந்த மயக்கத்துல ஈடுபடும் போது நம்ம நிறைய சத்துவ குணத்தில் இல்லாத செயல்களில் ஈடுபடுவோம்ன்றத நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்ல இந்த மாதிரி எண்ணத்தோட செய்யப்படும் தற்பெருமையுடன் செய்யப்படும் தவங்கள் ரஜோகுணத்தில் இருப்பவையாக கூறப்படுகின்றன. இவை சஞ்சலமானதும் தற்காலிகமானதும். இது ஏன்னா எப்பயுமே முன்னிலையிலேயே நிறுத்தி வைக்கணும் அப்படின்னா அது ரொம்ப மெனக்கிட வேண்டிய விஷயம் இல்லைங்களா? அப்போ ஒரு சில சமயம் தான் அவங்க உயர்ந்திருப்பாங்க, சில சமயம் தாழ்ந்துருவாங்க இல்ல. அப்ப தற்காலிகமானது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.19 ஸ்லோகம். லதா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. லதா மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க. ஆமா, நான் படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மூடக் மூடக் கிரணோ கிரகணே நாத்மனோ யத் பீடயா கிரியதே தப பரஸ்யோத் சதானர்த்தம் வா தத் தாமசம் உதாத்கிருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னை வருத்தி கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. அதாவது யாரையாவது ஒருத்தவங்களை அழிக்கணும், அதுக்கப்புறம் துன்புறுத்தணும், அப்புறம் அதுக்காக தன்னையே வருத்திக்கிட்டு செய்யற தவங்கள் எல்லாமே தமோ குணம் அப்படின்றத பாக்குறோம். இங்க பார்த்தீங்கன்னா ஹிரண்யகசிபு அவங்களோட பிக்சர் நம்ம பார்க்கிறோம். அவங்க எதுக்காக தவம் பண்ண போனாங்க? ஹிரண்யாக்ஷன் அவங்க தமையனை வராக அவதாரம் எடுத்து பகவான் அழிச்சிட்டாங்க இல்லைங்களா? அதனால பகவான் மேல ரொம்ப கோவம் வந்துருது. தன்னோட தமையன் அழிச்சனால உடனே என்ன பண்றாங்க? போய் தவம் பண்றாங்க 125 வருஷம் பிரம்மாவை நோக்கி. அப்போ 125 வருஷம் அவ்வளவு கடுமையான தவம், தன்னையே வருத்தி கொண்டு. எதற்காக செய்யறாங்க? ஏதோ நல்ல காரியம் செய்யறதுக்காகவா? இல்ல, பிறரை அழிப்பதற்காக, அதுவும் பகவானே அழிப்பதற்காக. அப்புறம் எல்லாரையும் துன்புறுத்துறதுக்காக, தேவர்கள் எல்லாம் தன்னோட கைக்குள்ளார வச்சுக்கணும் கண்ட்ரோல்ல. அப்புறம் எல்லாரும் தன்னையே வழிபாடு பண்ணணும், பகவான் அதாவது கடவுள்னு தன்னையே எல்லாரும் வழிபாடு பண்ணணும் அப்படின்ற எண்ணம்லாம் இருந்தது இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி எண்ணத்தோட செய்யப்படும் தவங்கள் எல்லாமே தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.20 ஸ்லோகம். கோட்டீஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அவசியம் மாதாஜி. தாத்தவ்யம் இதி யத்தானம் தீயதே அனுபரிகாரிணி தேஷே காலேச பாத்ரேச தத்தானம் சாத்விகம் சம்ருதம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நம்பிக்கைகள், முக்குணங்களில் உள்ளவங்களோட நம்பிக்கைகள் எப்படி இருக்கும்ன்றத பார்த்தோம். வழிபாட்டு முறைகள்ல பார்த்தோம், அதுக்கப்புறம் உணவு பழக்க வழக்கம், அதுக்கப்புறம் தவங்கள்ல எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப தானம் அப்படி அதை எப்படி பண்ணுவாங்க அப்படின்றத பார்க்க போறோம். பலனை எதிர்பார்க்காமல் ஏதோ ஒரு தானம் பண்றாங்க அப்படின்னா அதுக்கான பலனை எதிர்பார்க்க மாட்டாங்க, கடமை நிறைவேற்றுவதற்காக. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ஒரு கடமை உண்டு. என்னன்னா நம்மளை சுத்தி உள்ளவங்க கஷ்டத்துல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம நன்மைகளை செய்யணும். அப்ப கடமையை நிறைவேற்றுவதற்காக தகுந்த நபருக்கு முறையான இடத்தில், அதாவது நிஜமாலுமே கஷ்டத்துல உள்ளவங்களுக்கு முறையான இடத்தில், தேவையான நேரத்துல, முறையான காலத்தில் அவங்களுக்கு கொடுக்கப்படும் தானம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது அப்படின்றத நம்ம இங்க பார்க்கிறோம். சரிங்களா? இப்ப பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி தானங்கள் இப்ப இஷ்கான்ல இவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்றாங்க? புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றாங்க இல்லைங்களா? அப்போ ஒருத்தவங்களுக்கு நம்ம நல்ல தானம் பண்ணணும் அப்படின்னா ஹரிநாமம். ஏன்னா கலியுகத்தோட தர்மம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹரிநாம சங்கீர்த்தனத்தை உச்சரிக்கிறது தான். அப்படின்னும் போது நம்ம இந்த பிரபுபத் என்ன பண்ணாங்க? உலகம் ஃபுல்லா எல்லாருக்கும் போயிட்டு கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கலிகாலத்தோட தர்மம், ஹரிநாமத்தை உச்சரிக்கிறது அப்படின்னு சொல்லி மகாமந்திரத்தை எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுத்தாங்க இல்லைங்களா? அதுதான் ஒரு வீழ்ச்சி அடைஞ்ச ஆத்மாவுக்கு மிகவும் உதவிகரமான ஒரு விஷயமா இருக்கும். அப்ப ஹரிநாமத்தை மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது மிக உயர்ந்த விஷயம். அதே மாதிரி புக்ஸ் டிஸ்ட்ரிபியூஷன் பண்றது, பகவத்கீதை, பாகவதம், இப்பெல்லாம் நிறைய நம்ம மேரேஜஸ் அந்த மாதிரி பர்த்டே பார்ட்டிஸ் எல்லாம் போறோம் இல்லைங்களா? அப்ப எப்படியும் நம்ம ஏதோ ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு போவோம். அது கூடவே பகவத்கீதை புக்கு நம்ம வச்சு கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கை
மேனுவல் இல்லைங்களா, வழிகாட்டி, அதை நம்ம கொடுக்கறதாகும். இல்லைன்னா அவங்க நம்ம கொடுக்குற அந்த புக்கை ஏதோ ஒரு காரணத்துக்காகயாவது லெஷரா இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எடுத்து படிச்சு பார்ப்பாங்க இல்லைங்களா. அந்த ஸ்லோகங்கள் பகவானால கொடுக்கப்பட்ட உத்தம ஸ்லோகங்கள், அதுவும் மனிதர்கள் எப்படி தன்னோட வாழ்க்கையை வாழணும்ன்றதுக்கான ஆதாரம் இல்லைங்களா, வழிகாட்டி, அதை அவங்க ஒரு நாள் எடுத்து அதை படிச்சு பார்ப்பாங்க. அப்ப அவசியம் நம்ம என்ன பண்ணலாம், மேரேஜஸ் இல்ல ஏதாவது ஃபங்க்ஷன்ஸ்க்கு போனோம் அப்படின்னா நம்ம கொடுக்குற கிஃப்டோட சேர்ந்து பகவத்கீதை புக் அதையும் நம்ம டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம். இஷ்கான்ல பாத்தீங்கன்னா நிறைய வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ஸ், அப்புறம் வந்து ஜெயில், ஸ்கூலு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டொனேட் பண்ணிட்டே இருப்பாங்க. எந்த பலனும் எதிர்பார்க்க மாட்டாங்க. நம்ம இப்ப அவங்களுக்கு நம்ம வந்து பணம் கொடுத்தோம் அப்படின்னா புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்கு, அவங்க என்ன பண்ணுவாங்க, நிறைய ஸ்கூல்ஸ்ல கொண்டு போய் லைப்ரரியில வைப்பாங்க. ஸோ கிட்ஸ் வந்து அதை படிப்பாங்க. அதே மாதிரி ஜெயிலில் உள்ளவங்களுக்கு, ஏன்னா அவங்க அங்கே தனிமையில இருப்பாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க இல்லைங்களா, தண்டனை அனுபவிச்சுட்டு. அப்போ அவங்களுக்கு வேற எந்த ஒரு என்டர்டைன்மெண்ட்டும் இருக்காது, வேற வழியே இல்லாம பகவத்கீதை படிப்பாங்க இல்லைங்களா. அப்போ பகவானோட அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வருத்தத்துல இருப்பாங்க, கஷ்டத்துல இருப்பாங்க, அப்ப அவங்களுக்கும் வந்து பகவத்கீதை புக் இந்த மாதிரிலாம் டொனேட் பண்ணும்போது அவங்களும் அதை எடுத்து படிக்கும்போது அவங்களுக்கும் ஒரு புரிதல் ஏற்படும் இல்லைங்களா. அப்ப அந்த மாதிரி இடத்துல நிறையவே புக் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அப்ப அதுதான் தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம். அதே மாதிரி டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதுக்கும் நம்ம வந்து நல்லபடியா நம்ம கொடுக்கலாம். ஏன்னா வந்து அதுவுமே இது ஒரு சிறந்த ஒரு விஷயம். நம்ம சரியான நம்ம இப்ப நல்லபடியா சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா, அந்த அதாவது நிஷ்காம கர்ம யோகா நம்ம வந்து 12வது அத்தியாயத்துல பார்த்தோம். நம்மளுக்கு வந்து அனன்ய பக்தி சிரமமா இருக்கு, சாதனா பக்தி சிரமமா இருக்கு, அப்படின்ற பட்சத்துல நிஷ்காம கர்ம யோகம் நம்மளோட சேவைகள் நம்ம பகவானுக்காக செய்யறதுன்னு. அப்ப நம்ம டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்க்கு நம்ம வந்து மணி நம்ம டொனேட் பண்ணோம்னாலும், நம்ம வேற வேலைகள் ஜாப்ல நம்ம நிறைய வேலைகள் மெட்டீரியலா செஞ்சாலும் அதோட ஒரு பகுதி பகவானுக்கு கொடுக்கும்போது அந்த பகுதி நேரம் நம்ம வேலை செஞ்சது பகவானுக்காக வேலை செஞ்சது ஆகும். நிஷ்காம கர்ம யோகால வந்து அது சேரும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ இந்த மாதிரி நிறைய பிரசாதம் முக்கியமா, அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா பிரசாதம் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா. ஒருத்தவங்களை தூய்மைப்படுத்தும், பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வரும்ன்றதை நம்ம பார்த்தோம். அது மாதிரி பிரசாதம் டிஸ்ட்ரிபியூஷன், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அவசியம் என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேரிட்டிஸ் நம்ம வந்து கொடுக்கணும்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுதான் வந்து நம்ம இங்க பார்க்கிறோம். பலனை எதிர்பார்க்காமல் கடமையை நிறைவேற்றுவதற்காக, இதெல்லாம் நம்மளோட கடமை இல்லைங்களா. நம்மளை சுத்தி உள்ள பிரபுபாதா என்ன பண்ணாங்க, எல்லா ஆத்மாக்களும் கிருஷ்ண பக்திக்கு வரணும், அவங்களோட குருவோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பிரதானமா எடுத்துக்கிட்டு ஹரிநாமத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்த்தாங்க இல்லைங்களா. அப்ப அதே மாதிரி நம்மளும் கடமையை நிறைவேற்றுவதற்கு, அது நம்மளோட கடமையும் கூட, நம்மளும் கை கொடுத்து இந்த கிருஷ்ண பக்தி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அதே மாதிரி தகுந்த நபருக்கு முறையான இடத்தில் முறையான காலத்தில் கொடுக்கப்படும் தானம் சத்துவகுணத்தில் இருப்பதாக கருதப்படுகிறது நம்ம பார்க்கிறோம். மற்றது 17.21 ஸ்லோகம். சத்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, வாசிங்க. यत्तु भारत युपकारार्थं बलम् उत्तिष्य वा पुन दीयते सा परिक्लिष्टं तत् दानं राजसं संवृतम्. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி அல்லது விருப்பமின்றி கொடுக்கப்படும் தானம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்னு பார்க்கணும். அதாவது ஏதாவது எதிர்பார்த்து கால்குலேட்டிவா இருப்பாங்க சிலவங்க இல்லைங்களா, நம்ம இவங்களுக்கு உதவி செஞ்சா இவங்களால திருப்பி நமக்கு ஏதாவது ரிட்டர்ன் கிடைக்குமா அப்படின்னு பிரதி உபகாரத்தை எதிர்பார்த்து ஏதேனும் பலனை விரும்பி, இல்லைன்னா ஏதாவது ஒரு பலனை எதிர்பார்த்து செய்யற தானம். அப்புறம் விருப்பமின்றி, சரி நம்மள வந்து கேட்டுட்டாங்க நம்ம வந்து செஞ்சே ஆகணும், அதான் இவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்க, ராஜோ தம்பம் தற்பெருமைக்காக வாழ்வாங்கன்னு பார்க்கிறோம் இல்லையா. அப்ப விருப்பமே இருந்திருக்காது, இருந்தாலும் தன்னை பத்தி தவறா நினைச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, சிலவங்க விருப்பம் இல்லாம தானம் கொடுப்பாங்க. இதெல்லாம் ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். இங்க கூட இவங்க என்ன பண்றாங்க, கஷ்டப்படுற ஃபேமிலிக்கு உணவு வழங்குறாங்க, கொடுக்குறாங்க. ஆனா அத என்ன ஆட்டிடியூட்ல கொடுக்குறாங்க, என்ன எண்ணத்துலன்னா தன்னை வந்து எல்லாரும் நல்லவங்க அப்படின்னு நினைக்கணும், தற்பெருமைக்காக அவங்க என்ன பண்றாங்க, அந்த செயலை அவங்க செய்யறாங்க இல்லைங்களா. இது ரஜோகுணத்தின் அடிப்படை அப்படின்றத பார்க்கிறோம். அந்த எண்ணம் வந்து என்ன இல்லை, அவங்க வந்து நல்லபடியா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தை விட இவங்களை தன்னை நல்லபடியா நினைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் மேலோங்கி இருக்கு இல்லைங்களா. இது ரஜோகுணம்ன்றதை நம்ம பார்க்கிறோம். மற்றது 17.22 ஸ்லோகம். ஸ்ரீவித்யா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. आदेश काले यज्ञान
यज्ञानपात्रप्य च दीयते असत्कृतमवज्ञातं तथामसत् मुद्रा उदाधृतम् हरे कृष्ण माताजी தேங்க்யூ so மச். தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகின்றது. இங்க ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க பார்க்க வந்து கஷ்டப்படுறவங்க மாதிரி தெரியல, அந்த தவறான பழக்கமும் வச்சிருக்காங்க அவங்க இல்லைங்களா. அப்ப இவங்களுக்கு என்கிட்ட காசு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் இவங்களுக்கு தானம் பண்ணேன் அப்படின்னா, இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தவறான பழக்க வழக்கங்கள் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி தவறான பழக்க வழக்கங்கள் இவங்க ஈடுபடும் போது இவங்களுக்கும் தீமை, அது உடல் அளவிலையும், அப்புறம் பாபமும் இவங்களுக்கு வந்து சேரும் இல்லைங்களா. தவறான செயல்கள் ஈடுபடுவாங்க. அந்த பாபத்துக்கு நம்ம துணை போன மாதிரி ஆயிடும். இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒண்ணு இவங்களே என்ன பண்ணுவாங்க, தவறான பழக்க வழக்கங்கள் ஈடுபடுவாங்க. அதுவே அவங்களுக்கே வந்து விக்கர்மால வந்து சேரும். அதுக்கு நம்ம துணை போன மாதிரி ஆயிடும். அதனாலதான் இந்த மாதிரி தவறான செயல் உள்ளவங்களுக்கு நம்ம தானங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அதுவும் இல்லாம இன்னொன்னு, நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஒரு போர்ஷன் நம்ம வந்து இப்போ வேலைக்கு போறோம், சம்பாதிக்கிறோம், அதுல ஒரு பகுதியை தான் நம்ம இவங்களுக்கு தானம் பண்றோம். குறைஞ்ச பகுதியா இருந்தாலும் தானம் பண்றோம். அப்ப நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சது இவங்களோட சந்தோஷத்துக்கா, இவங்களோட இந்த தவறான பழக்க வழக்கங்கள் இவங்க சந்தோஷத்தை அடையறதுக்காக நம்ம கஷ்டப்பட்டு வேலை செஞ்சோம்னா கிடையாது இல்லைங்களா. அப்ப நம்ம கஷ்டப்பட்டு ஏர்ன் பண்ண சம்பளம் இந்த மாதிரி தவறான சந்தோஷங்களை அனுபவிக்கிறவங்களுக்கு போய் சேர்றதுன்றது தவறான விஷயம். அப்போ நம்ம ஏர்ன் பண்ண பணம் யாருக்கெல்லாம் கொடுக்கலாம், பகவானோட கைங்கரியங்களுக்கு நம்ம கொடுக்கும்போது அது நம்ம பகவானுக்காக செஞ்ச நிஷ்காம கர்ம யோகால நமக்கு அது சேரும் அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்தை சேர்ந்ததாக கூறப்படுகிறது. அப்ப நம்ம நினைப்போம் தானம் செய்யறது நல்லது, அதனால நான் தானம் செய்யறேன்னு. ஆனா அதை வச்சு அவங்க தவறு பண்ணாங்கன்னா அந்த பாபம் அவங்களுக்கும் சேரும், அந்த பாபத்துக்கு துணை போனதற்காக நமக்கும் அந்த பாபம் வந்து சேரும். அதனால எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும், தானம் கொடுக்கும்போது கூட கவனமா இருக்கணும்ன்றது நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.23 ஸ்லோகம். जय श्री माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। ओम तत्सत् इति निर्देशो ब्रह्मण त्रिविध स्मृतः ब्राह्मणास्तेन वेदाश्च यज्ञाश्च विहिता पुरा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। படைப்பின் ஆரம்பத்தில் இருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடப்படுவதற்காக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். சரிங்களா. அப்போ ஓம் தத் சத் அப்படின்ற சப்தம் இதெல்லாம் யாரை குறிப்பிடுது, பகவானை குறிப்பிடுது அப்படின்றத பார்க்கிறோம். அப்ப நம்ம எந்த ஒரு வேத சாஸ்திரத்தை பின்பற்றி யாகம், தானம், தவம் இன்னைக்கு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, என்ன மாதிரி யாகம் பண்ணணும், என்ன மாதிரி தவம், என்ன மாதிரி தானம் பண்ணணும்னு, இதெல்லாமே நம்மளுக்கு அவசியம் ஒரு மனிதனும் செய்யணும், செய்யாம இருக்கவே கூடாது. இதெல்லாம் எதுக்காக செய்யறோம்னா நம்மளோட பாபங்கள் தொலையறதுக்காக, நம்மள சுத்தப்படுத்திக்கிறதுக்காக நம்ம அவசியம் ஒரு மனிதனும் இது எல்லாத்தையும் வாழ்க்கையில செய்யணும். அப்போ இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனை திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. அப்போ இந்த மாதிரி செயல்கள் நம்ம செய்யும் போது, அதுவும் இல்லாம வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் இந்த வார்த்தைகளை நம்ம பரமன் திருப்திக்காக நம்ம உச்சரிக்கிறோம் நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.24 ஸ்லோகம். निवेदिता माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। अवश्यम। तस्मात् इत्युदाहृत्य यज्ञदान तपक्रियाः प्रवर्तन्ते विधानोक्ता सततं ब्रह्मवादिनाम्। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी। எனவே பரமனை அடைவதற்காக பகவானை அடையணும் அப்படின்ற எண்ணத்தோட சாஸ்திர விதிகளின்படி, சாஸ்திரத்தில் குறிப்பிட்ட முறையின்படி யாகம், தானம், தவம் ஆகியவை மேற்கொள்ளும் பொழுது, சரிங்களா, யார் ஒருத்தவங்க பகவானை அடையறதுக்காக சாஸ்திரங்களின் விதிகளின்படி யாகம், தானம், தவம் செய்யறாங்களோ ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். மாதாஜி 17.25 ஸ்லோகம். कोटीश्वरी माता जी। हरे कृष्णा। हरे कृष्ण। हरे कृष्णा माताजी। वासी हरे कृष्ण। अवश्य माताजी।
தத் இத்யன பிசந்தாய பலம் யஜ்ஞ தப கிரியா தான கிரியாஸ்ஸ விவிதா கிரியந்தே மோக்ஷ காங்க்ஷிவி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தானம், தவம் தத் என்ற சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றத பார்க்கிறோம். சரிங்களா? பலனை எதிர்பார்க்காமல் நிஷ்காம கர்ம யோகம் அந்த மாதிரி செயல்களில் ஈடுபடும் போது, அது மாதிரி யாகம், தானம், சமம் செய்யும் போது தத் என்று சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுபவை ஆகும். அப்ப பலனை எதிர்பார்க்காம போதே பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுற செயல்கள் இல்லைங்களா? அப்போ இந்த மாதிரி தத் அப்படின்ற சப்தத்தோடு செய்யப்படும் யாகம், தானம், தவம் இதெல்லாம் நம்மள பௌதிக சம்பந்தத்திலிருந்து விடுபடுத்தும். அதே மாதிரி பலனை எதிர்பார்க்காது செய்யக்கூடிய செயல்களை நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.26, 27. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। हरे कृष्णा माताजी। सद्भावे साधुभेवे च सत्येदत्तयुज्यते प्रशस्ते कर्मणि तदा सत्सप्तपार्थयुज्यते यज्ञे तपसि तानि च तिरीस इति चोच्यते कर्म चैव तत्तदीयं सत्येवाभिधीयते। हरे कृष्ण माताजी। கிருஷ்ண மாதாஜி. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூர்ண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றன. பிரித்தாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுவர். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்கள் சத் என்று அழைக்கப்படுகின்றன. அப்ப பகவானை அடையறதுக்காக போது ஓம், அப்புறம் நிஷ்காம கர்மயோகா அந்த மாதிரி செய்யறது யாகங்கள், தானங்கள் தத். சத் அப்படின்றது பரமபுருஷரை திருப்தி செய்வதற்காக செய்யப்படும் யாகம், தானம் மற்றும் தவம் அந்த செயல்கள் சத் என்று அழைக்கப்படுகின்றன அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். மாதாஜி 17.28 ஸ்லோகம். லலிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே अश्रद्धयाहुतं दत्तं तपस्तप्तं कृतं च यत् असदित्युच्यते पार्थ न च यत्तत्प्रेत्य नो इह। ॐ तत्सदिति श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्मविद्यायां योगशास्त्रे श्रीकृष्णार्जुनसंवादे श्रद्धात्रय विभागयोगो नाम सप्तदशोऽध्यायः। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा। हरे कृष्णा माताजी। தேங்க் யூ so much. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம 17.28 ஸ்லோகம்ல என்ன பார்க்கலாம். பிரித்தாவின் மைந்தனே, பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும் இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. அப்போ சத் அப்படின்றது பகவானை திருப்திப்படுத்துறதுக்காக சத்துவ குணத்திலிருந்து செய்யக்கூடிய செயல்கள். சரிங்களா? அசத் அப்படின்றது மற்ற 2 குணங்கள்ல இருந்து. அப்போ அவங்க எப்படி இருப்பாங்களாம்? அவங்க செய்யப்படும் தானங்கள், தவங்கள், அதாவது பரமன் மீது நம்பிக்கை, பகவான் மீது நம்பிக்கை இருக்காது. செய்யப்படும் யாகம், தவம், தானம் இதுவும் நிலையற்றதா இருக்கும். இதெல்லாம் அசத் என்று அழைக்கப்படுகிறது. இந்த மாதிரி நம்பிக்கை இல்லாம செய்யப்படும் யாகம், தானம், தவம், அதனால அவங்களுக்கு இந்த பிறவியிலும் நன்மைகள் ஏற்பட போறதில்ல, அடுத்த பிறவிலும் அது பயனுள்ளதா இருக்க போறதில்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்த்தது நம்பிக்கை, முக்குணங்களில் உள்ளவங்களோட நம்பிக்கை, வழிபாட்டு முறை, ஆகாரம் எப்படி இருக்கும், தவங்கள் எப்படி இருக்கும், தானங்கள் எப்படி இருக்கும், யாகங்கள் எப்படி இருக்கும்ன்றத நம்ம நல்லபடியா பார்த்தோம். நம்ம சத்துவகுணத்தில் உள்ள அனைத்தையும் நம்ம நல்லபடியா ஃபாலோ பண்ணுவோம். வாஞ்சா கல்பத்தருபஸ்ய கிருபா சிந்து பையவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவந்துக்கு ஸ்ரீல பிரபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி. பத்ம புராணம் வாசிச்சிடலாங்களா? வாசிக்கலாம். அவசியம். பத்ம புராணத்தில் அளிக்கப்பட்ட ஸ்ரீமத் பகவத்கீதையின் 17வது அத்தியாய பாராயண பலன்கள். சர்வ ரோகங்களும் அழிய. பாகுவின் மகனான துச்சாதனன் யானையால் கொல்லப்பட்டான். சாகும் தருவாயில் அவன் யானையை நினைத்துக் கொண்டிருந்ததால் இலங்கையில் யானையாக பிறந்து ஒரு அரசனுக்கு வெகுமதியாக அளிக்கப்பட்டு அந்த அரசன் அதை ஒரு கலைஞனுக்கு வெகுமதியாக அளித்தான். அந்த கவிஞன் அதை மாளவ நாட்டு அரசனுக்கு விற்றான். ஆனால் அந்த யானை நோய்வாய்ப்பட்டு எந்த வைத்தியத்திற்கும் கட்டுப்படாமல் இருந்தது. அப்பொழுது அந்த யானையை காண வந்த ஒரு அந்தணன் கீதையின் 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தார். அதை கேட்ட யானை குணமாகியது மட்டுமல்லாமல் அரச குமாரனாகவும் மாறியது. ஆகவே இந்த 17வது அத்தியாயத்தை பாராயணம் செய்தால்
அனைத்து பிணிகளும் அகலும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Hare Krishna Mataji. Thank you so much. Hare Krishna.